இறை இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இறை இயேசுவின் நாமத்தில் இனிய வாழ்த்துகள். இயேசு நம்மை உப்பாக வாழ அழைக்கிறார். யார் தங்கள் வெகுமதியை இழந்து இறுதியில் மகிழ்ச்சியை இழக்க விரும்புவார்கள்? நமக்கு மிக பெரிய வெகுமதிகள் வழங்கப்பட்டுள்ளன. பரிபூரண அன்பும் முடிவில்லா மகிழ்ச்சியின் மூலமுமான கடவுள்தாமே பரிசுத்த ஆவியின் மூலம் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் ஊற்றப்பட்டுள்ளது. இயேசுவின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள நாம் அதன் சூழமைவை கருத்தில் கொள்ள வேண்டும். தம்முடைய சீடர்களை இடரலடையச் செய்யும் அல்லது விசுவாசத்தை இழக்கச் செய்யும் எதையும் தவிர்ப்பதன் மூலம் இயேசு கடிந்து கொண்டார். பின் அனைவரும் நெருப்பால் ஒப்பிடப்பட வேண்டும் என்று மொழிந்தார். இதன் பொருள் எல்லோரும் உண்மையில் நெருப்பின் வழியாக செல்வார்கள் அல்லது நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்பது அல்ல. மாறாக எல்லோரும் தங்கள் விசுவாசத்தில் சோதனைகளையும் சந்திப்பார்கள் என்பதே இதன் பொருள். இந்த சோதனைகளை நாம் எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும்? உப்பை போல இருப்பதன் மூலம். உப்பு பல பயனுள்ள குணங்களை கொண்டுள்ளது. இது உணவை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. உணவுக்கு சுவை சேர்க்கிறது. தாகத்தை உருவாக்குகிறது. அதேபோல் நம் விசுவாசத்தை நல்ல செயல்கள் செய்வதன் மூலம் நம் வாழ்க்கைக்கு சுவை சேர்க்கலாம். மற்றவர்களிடம் இயேசுவின் அன்பை பற்றிய தாகத்தை உருவாக்கலாம். ஆனால் உப்பு மற்ற பொருள்களால் மாசுபட்டாலோ அல்லது நீர்த்தப்பட்டாலோ அதன் உப்புத்தன்மையை இழக்கக்கூடும். பின்னர் அது பயனற்றதாகி தூக்கி எறியப்படும். அதேபோல் நாம் உலக போக்கில் இருந்தால், கடவுளுடைய பணியில் தொய்வு ஏற்பட்டால், கடவுளுடைய இறை வார்த்தையை படிப்பதை புறக்கணித்தால் நம் ஆன்மீகம் உப்புத்தன்மையை இழக்க நேரிடும். அதனால்தான் இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து தங்களுக்குள் உப்பை கொண்டிருக்கவும் ஒருவருக்கொருவர் சமாதானத்தை காத்து கொள்ளவும் வலியுறுத்தினார். நமக்குள் உப்பை கொண்டிருப்பது என்பது கடவுளின் ஆவியை நம்பி இயேசுவில் இறை நம்பிக்கையை பின்பற்றுவதன் மூலம் நம் விசுவாசத்தை வலுவாகவும் தூய்மையாகவும் காத்துக்கொள்ள இயேசு அழைப்பு விடுக்கிறார். இவற்றை நாம் பின்பற்றினால் நாம் நெருப்பில் ஒப்பிடப்படுவோம். நாம் எதிர்கொள்ளும் சோதனைகளை தாங்கி கடவுளுக்கும் அவருடைய மகனாகிய இயேசுவுக்கும் உண்மை உள்ளவர்களாக வாழ முற்படுவோம். இறைவா, எங்கள் அனைவரையும் உமது பயனுள்ள கருவிகளாக மாற்றியருளும்.